Hi friends, welcome to SMS சமையல். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறேன்னா மாங்காய் ஊறுகாயும் கழனி தண்ணியை வச்சு ஒரு ரசம் பண்ண போறேன். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் மாங்காய் வந்து நான் பொடிசா கட் பண்ணி எடுத்துர்க்கேன். நல்ல புளிப்பு மாங்காயா. அதுல கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கடையில் இதுக்கு நம்ம மசாலா வறுத்துக்கலாம். அதை நான் வந்து 2 ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா ஆயிலே விடாமல் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. பொண்ணு நேரமாக வறுத்து எடுத்து அதை பவுட்ரு பண்ணுங்க. அது தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுங்க. இதை பொண்ணு நேரமாக வறுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை அப்படியே மாங்காயில் கொட்டிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் ஆயில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் நிறைய ஊற்றுங்க அந்த ஊறுகாய்க்கு. இது வந்து கல்யாண வீட்டு ஊறுகாய், கல்யாணத்தில் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செய்கிறது. நான் ஆயில் ஊற்றி கடுகு போடுங்க. நல்லா வெடித்த உடனே காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதை எடுத்து அப்படியே அந்த ஆயிலோட அந்த ஊறுகாயில் கொட்டி நல்லா கிளறி கிண்டி போடுங்க. வெளியில் வச்சுருங்க. காலையிலேருந்து ஒரு சாயந்தரம் வரைக்கும் வெளியில் வச்சுருங்க. நல்லா ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பாட்டில்லையோ ஜாடியிலையோ போட்டு வச்சிட்டிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். அப்படி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து கழனி தண்ணியை வச்சு நான் ரசம் வைக்க போகிறேன். கழனி தண்ணி வந்து 2வது கழனி தண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி கழுவுனதில் வந்து 2வது கழனி தண்ணி. அதை வந்து புளி கொஞ்சமாக ஊற வச்சு எடுத்துக்குங்க. கரைச்சி வச்சுருக்கேன் நான். அதில் ஒரு தக்காளி போட்டு நல்லா பிசைஞ்சு கரைச்சிக்குங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து மிளகு 1 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூனு, 4-5 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகா போட்டு ஒரு கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டு ஒரு ஓட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த புளி கரைச்சலை வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு கரைச்சிக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுருங்க. இப்போ வந்து சட்டி வச்சு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். தேவையான அளவு எடுத்துக்குங்க. கடுகு தாளிக்க போட்டுக்கலாம். அதோட 2-3 காஞ்ச மிளகாய் போட்டுக்குங்க. இந்த மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த மசாலா அதில் ஆட் பண்ணிக்குங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த தண்ணியை தூக்கி அதில் ஊற்றுங்க. புளி கரைச்சல் தண்ணியை ரசத்துக்கு கூட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணுங்கள். நல்லா நுர கட்டி வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.